கண்ணில் ஏக்கத்தோட, மூஞ்சில் பதற்றத்தோட, நெஞ்சில் பயத்தோட பெங்களூர்லேருந்து ஸ்பிட்டி அண்ட் லடாக் ட்ரிப் ஆரம்பித்தேன். லக்கேஜ் வந்து பார்த்தீங்கன்னா தூக்க முடியாமல் போயிட்டுருக்கோம். இப்போ வீட்டில் இருந்து ஆட்டோ போயிட்டுருக்கோம். முடிஞ்ச அளவு லக்கேஜை கம்மி பண்ணணும்னு நினைக்கிறோம். ஆனால் முடியவே மாட்டேங்குது. எங்கே போனாலும் லக்கேஜ் அதிகமாக வந்துகிட்டே இருக்குது. அது இல்லாமல் ஒரு டிக்கெட் வேறு எக்ஸ்ட்ரா ஆச்சு. இல்லை டிக்கெட்டை கட்டுங்க. இந்த டிக்கெட்னால லக்கேஜ் ஒரு பேக் அவளுக்கு செப்பரேட்டாக தேவைப்படுது. யஷ்வந்த்பூர் ரயில்வே ஸ்டேஷன் போயிட்டுருக்கோம். பார்க்கலாம். வீல்கே பண்ண முடியும். லக்கேஜ் ரொம்ப அதிகமாகிடுச்சு. தூக்கிட்டு ஏற முடியல. பிளாட்ஃபார்ம் 6க்கு போகணுமா, ஒன்றும் முடியலை. அப்படியே கொஞ்சம் பின்னாடி திரும்பி பாருங்களேன். நான் ட்ரெயின் அதிகமாக போகிறதுனால ட்ரெயினை பற்றி எனக்கு தெரியவே இல்லை. ஸோ அந்த ட்ரெயின் ஜெர்னிங் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு புது எக்ஸ்பீரியன்ஸாக இருந்தது. ஏன்னா மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா 8 hours 6 hours தான் போயிருக்கேன். அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்லீப்பர் கிளாஸில் தான் போயிருக்கேன். இந்த டைம் வந்து பார்த்தீங்கன்னா ஏசி கிளாஸில் போயிருந்தோம். ஸோ இந்த கிளாஸில் போகும்போது வந்து பார்த்தீங்கன்னா நியூ பிளாங்கெட்ஸ் க்ளீனாகவே நீட்டாகவும் க்ளீனாகவும் இருந்தது. அவங்களே கொடுத்தாங்க. ஸோ நான் பிளாங்கெட்ஸ் எடுத்துகிட்டு போனது யூஸ் பண்ணாமல் இதெல்லாம் வச்சுருந்தோம். ஸோ நீங்கள் ஏசி கோச் புக் பண்ணினா பிளாங்கெட்ஸ் எடுத்துகிட்டு போக தேவையில்லை ஃபார் ட்ரெயின் ஜெர்னி. அது மட்டும் இல்லாமல் ஸ்லீப்பர் கிளாஸில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பிளாங்கெட்ஸ் கிடைக்காது. இது மட்டும் இல்லாமல் அங்கே டாய்லெட்டும் அந்தளவு நீட்டாகவும் இருக்காது. ஆனால் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா வெஸ்டர்ன் டாய்லெட் அண்டு நார்மல் இந்தியன் டாய்லெட் 2 டாய்லெட்டுமே இருந்தது. இங்கே கொஞ்சம் நீட்டாகவும் க்ளீனாகவும் இருந்தது. அப்படியும் மெயின்டைன் பண்ணாங்க. இது புது அனுபவமாக இருந்தது. நாங்கள் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு வந்து பார்த்திங்கன்னா ஃபுட்டு மட்டும்தான். ஏன்னா நார்த்து சைடு போனதுனால அந்த ஃபுட்டு வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா பாதி வெந்து தாங்க இருந்தது. ஃபுல்லு வேகவே இல்லை. சப்பாத்தி பூரி அந்தமாரி. ஏன் இவங்க வந்து பார்த்தீங்கன்னா ட்ரெயினில் கொடுக்குறதுக்கும் அப்படின்றது, ரயில்வே ஸ்டேஷனில் வாங்குறதும் அப்படி தான் இருந்தது. ரொம்ப மோசமாக வந்து ரொம்ப சஃபர் ஆகிட்டோம். அதுக்கப்புறம் நாங்கள் சர்ச் பண்ணி பார்க்கும்போது தான் ஒரு ஆப் இருந்தது. அந்த ஆப்போட நேம் வந்து பார்த்திங்கன்னா IRCTCE அண்ட் கேட்ரிங். ஸோ இந்த ஆப் வந்து பார்த்திங்கன்னா இங்கே யூஸ் பண்ணி வந்து பார்த்திங்கன்னா கம்மிங் ஸ்டேஷனில் வந்து பார்த்திங்கன்னா தேர்ட் பார்ட்டி வந்து பார்த்திங்கன்னா டோமினோஸ் அண்ட் சவுத் இண்டியன் ஆர் நந்தீஸ் இந்தமாரி பெரிய ஹோட்டலும் இல்லை மீடியமான ஹோட்டலும் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஃபுட்டு வந்து ஆப் மூலிமா வந்து பார்த்திங்கன்னா புக் பண்ண முடியும். ஸோ அவங்க வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த ஸ்டேஷனில் வெயிட் பண்ணி உங்களோட சீட்டுக்கே வந்து கொடுப்பாங்க. இந்த ஃபுட்டு விஷயம் வந்து பார்த்திங்கன்னா எங்களுக்கு தெரியாது. அதனால் சாப்பாட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கஷ்டமாக போச்சு. ஸோ இது நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு இதை மூலிமா ஃபாலோ பண்ணிட்டு போனால் உங்களுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரெயின் அண்ட் பஸ் ஜெர்னினாவே தெரியும் உங்களுக்கு ரொம்ப லேட் ஆகும். அதனால வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் டைம் பாஸுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மூவிஸ் வந்து டவுன்லோட் பண்ணி வச்சிங்க, இல்லை வீடியோஸ் டவுன்லோட் பண்ணி வச்சிங்க, இல்லை புக்கு படிக்கிற உங்களுக்கு ஹாபிட்டாக இருந்தால் புக்கு கேரி பண்ணுங்கள். உங்களுக்கு அந்த டைம் பீரியட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஃப்ரீக்வெண்ட்டாக யூசர் ஃப்ரெண்ட்லியாக உங்களுக்கு போகும். இல்லைனா ரொம்ப போராக ரொம்ப டார்ச்சராக இருக்கும். ஏன்னா எனக்கு அந்தமாரி தான் ஃபீல் ஆகிடுச்சு. நீங்கள் இதை கொஞ்சம் ஃபாலோ பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ஹெல்ப்பாக இருக்கும். ட்ரெயின் வந்து பார்த்திங்கன்னா நார்த் சைடு ஒரு ரயில்வே ஸ்டேஷன் நின்றுட்டுருக்கும்போது ஒரு முதியோர் வந்து பார்த்தீங்கன்னா தன்னோட உடம்புலாம் ட்ரெஸ் வந்து பார்த்தீங்கன்னா குப்பை மாதிரி பண்ணிவிட்டு ஒரு பேனரோட மேலே நின்றுட்டு இருந்தார். அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, ஒரு குப்பையை வந்து பார்த்தீங்கன்னா உட்காந்த இடத்துல தூக்கி போடும்போது அது ஒரு பழக்கமாகவே மாறிடும். அதனால் குப்பையை வந்து பார்த்தீங்கன்னா குப்பை தொட்டியில் போடுங்கன்னு சொல்லிட்டு ஒரு பேனரோட நின்றுட்டு இருந்தார். அதை பார்க்கும்போது ரொம்ப என்ன சொல்லுறது ஒரு புத்துணர்ச்சியாகவும் இருந்தது. இந்தமாரி பண்ணக்கூடாதுன்னு ஒரு அவேர்னஸாக க்ரியேட் ஆச்சு. ஸோ இந்த அவேர்னஸ் வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா இதில் ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் இந்தமாரி இங்கே போகும்போது குப்பை தொட்டியில் போடுங்க. சேவ் என்விரான்மெண்ட். ஃபைனலாக வந்து பார்த்தீங்கன்னா டைமிங். இந்த ட்ரெயின் டைமிங் வந்து பார்த்தீங்கன்னா ட்ரெயினை மட்டும் கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு வந்து பார்த்தீங்கன்னா ட்ரெயின் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு டிபெண்ட்ஸ் பண்ணி வைக்க. நீங்கள் ரொம்ப எமர்ஜென்சினா ட்ரெயினை மட்டும் நம்பாதீங்க. ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா எங்களுக்கு 12 hours வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப லேட்டாக போச்சு. அது இல்லாமல் ஸ்டேஷனை வந்து பார்த்தீங்கன்னா மாற்றி வேறு ட்ராக்லேயே கொண்டு போயிட்டாங்க. ஸோ என்ன சொல்கிற ரூட்டே மாற்றிட்டாங்க. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா 12 hours வந்து பார்த்தீங்கன்னா எங்களுக்கு ரொம்ப டிலே ஆச்சு. ரொம்பவும் கஷ்டமாகிடுச்சு. ஆனால் நீங்கள் எமர்ஜென்சி டைம் நீங்கள் போனீங்கன்னா ட்ரெயின் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இல்லைங்க ரொம்பவும் வந்து பார்த்தீங்கன்னா நம்பாதீங்க. நீங்கள் ஃப்ரீக்வென்ஸாக வேறு ஒரு ஜெர்னி வந்து ட்ரை பண்ணுங்கள். ஜஸ்ட் எங்களோட அனுபவம் தான் இது.